முருகப்பெருமானே அர்ச்சகரா வந்து தன்னை தானே பூஜித்து கொண்ட அதிசய கோவில். நிறைய கோயிலுக்கு போய் நிறைய பரிகாரம் பண்ணியும் இன்னும் கல்யாணம் ஆகலன்னு சொல்றவங்களுக்கு தான் இந்த வீடியோ. தோஷத்தால திருமணம் நடக்காத ஆண்கள் மற்றும் பெண்கள் இவரை கிருத்திகை சஷ்டியில் வழிபட்டா சீக்கிரமே கல்யாணம் ஆகிறது ஐதீகம். ஓம் முருகா எனும் மந்திரத்தை மனதார சொல்லிக்கிட்டு கோவில 9 முறை வலம் வர சீக்கிரமே கல்யாணம் கைகூடுமா. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோட்ல இருந்து 28 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற சென்னிமலையில தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு போறதுக்கு 2 வழி இருக்கு. ஒன்னு தார் ரோட்ல பைக்ல போலாம், பஸ்லயும் போகலாம், பஸ் வசதியும் இருக்கு. இன்னொன்னு படிக்கட்டுல போலாம். நான் பைக்ல தான் போனேன். அப்படி போகும்போது நடந்த ஒரு அதிசய நிகழ்வு தான் இது. முருகனோட உருவத்துல மயிலே வந்து எனக்கு காட்சி கொடுத்ததை நான் உணர்ந்தேன். மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் சந்தோஷமா இருந்தது. கண்டிப்பா இந்த மாதிரி காட்சி எல்லாம் உங்களுக்கும் கிடைக்கும். இப்ப இவரோட வரலாறை சுருக்கமா சொல்றேன். பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்ச சிவாலய சோழரோட தோஷத்தை போக்க முருகனே அர்ச்சகரா வந்து தன்னைத்தானே பூஜித்து அவரோட தோஷத்தை போக்கினாராம். இது இந்த கோவிலோட தனி சிறப்பு. இந்த கோவில்ல இருக்க முருகனை பல வருஷத்துக்கு முன்ன ஒரு பண்ணையாரு தான் வளர்த்த காராம்பசு தினமும் ஒரே இடத்துல தானா போய் பால் சொரிந்ததை பார்த்ததும் அந்த இடத்தை தோண்டி பார்க்க 5-6 அடி தோண்டிய பின்ன அழகிய முகத்தோட முருகனோட சிலை கிடைச்சிருக்கு. ஆனா இடுப்புக்கு கீழே சரியான வடிவம் இல்லாததால அவர் ஒரு சிற்பி கிட்ட கொடுத்து அவரை சரி பண்ண நினைச்சாரு. ஆனா அங்க நடந்தது ஒரு அதிசயம். அவரோட மேனியில உளிப்பட்டதும் ரத்தம் வலிஞ்சிருக்கு. உடனே பயந்துட்டு முயற்சியை கைவிட்டுட்டாங்க. முருகன் அப்படியே அதே வடிவத்தோட இருக்கணும்னு ஆசைப்படுறதா நினைச்ச அவரு இந்த சென்னிமலையில அவருக்கு ஒரு கோவில் அமைச்சாரு. தான் வெளிப்படுறதுக்காக இப்படி ஒரு திருவிளையாடல் நடத்தின அதிசய கோவில் தாங்க இந்த சென்னிமலை முருகன் கோவில். உங்க வாழ்நாள்ல ஒரு முறையாவது போக வேண்டிய கோவில்ல இதுவும் ஒண்ணு. கண்டிப்பா போயிட்டு வாங்க. நல்லதே நடக்கும். நன்றி.